கர்த்தாவே, நீர் உம்முடைய சாட்சிகளை என்றென்றைக்கும் நிற்க ஸ்தாபித்தீர் என்பதை அவைகளால் நான் நெடுநாளாய் அறிந்திருக்கிறேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு எல்லாவற்றையும் குறித்து கர்த்தரிடத்தில் தெரியப்படுத்துங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பிய திருச்சபையாருக்கு ஆவிக்குரிய ஆலோசனைகளை கொடுத்து பல விதங்களில் அவர்களை உற்சாகப்படுத்துகிறார். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்று சொல்லுகிற பவுல் தன்னுடைய அனுபவத்திலும் எல்லாம் நிறைவாக இருக்கும் போதும் சரி, எல்லாம் குறைவுபட்டு ஒன்றுமில்லாமல் போன போதும் சரி, எப்போதுமே கர்த்தருக்குள் மிகவும் சந்தோஷமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இன்றைய தியான வசனத்தில் பிலிப்பிய திருச்சபை விசுவாசிகள் இந்த உலகத்தின் எதிர்ப்புகளை, சவால்களை மேற்கொள்ள வேண்டும் என்பதை குறித்து சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய தேசத்தில் மார்ச் மாதம் மிகவும் முக்கியமானதாகும். வருமானம், செலவு, வங்கி கணக்கு, வருமான வரி விவரங்களை கணக்கிடுகிற மாதமாகும். நம்மில் அநேகர் பலவிதமான சூழ்நிலைகளில் இருக்கக்கூடும். பொருளாதார விஷயத்தில் கடன் சுமை, செலவு அதிகரிப்பு, குறைவுகள், கஷ்டம் இவைகளெல்லாம் இருக்கக்கூடும். எல்லாவற்றிற்கும் இன்றைய தியான வசனம் அற்புதமாக நம்மை வழிநடத்துகிறது. நம்முடைய தேவனாகிய கர்த்தர்தான் எல்லாவற்றையும் அடக்கி ஆளுகை செய்கிறவராயிருக்கிறார். ஆனபடியால் நாம் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் நம்முடைய தேவைகள் அனைத்தையும், நம்முடைய விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் கர்த்தரிடத்தில் தெரியப்படுத்துவோமாக. நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலாக அற்புதங்களை நடப்பிக்கிற கர்த்தர் நம்முடனே கூட இருக்கிறார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, எல்லாவற்றின் மேலும் அதிகாரம் உள்ளவரான நீர்தாமே எங்கள் குறைவுகளை நீக்கி பரிபூரணமாக எங்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.